ஹாய் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். மண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை தோசை, போமோகிரானட், இன் பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு கிரேப் ஜூஸ், கருப்பு சுண்டல். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு டொமேட்டோ ரைஸ், ஃபிஷ் ஃப்ரை. டியூஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெங்காயம் கேரட் போட்ட கோதுமை தோசை வித் தேங்காய் சட்னி. பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு போமோகிரானட் ஜூஸ், கொய்யாக்கா. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தேங்காய் சாதம் வித் முட்டை வறுவல். வெனஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி வித் புதினா பெரண்டை துவையல். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எக் ரைஸ் வித் பன்னீர் ஃப்ரை. பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு பீட்ரூட் ஜூஸ், கொஞ்சமாக கிரேப்ஸ். தேர்ஸ்டே கீ நாட்டு சக்கரை தடவின சப்பாத்தி வித் டேட்ஸ். இன் பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு மோர் வித் பப்பாயா. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு லெமன் ரைஸ் வித் எக் ஃப்ரை. ஃப்ரைடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பன்னீர் கார்ன் சீஸ் போட்ட சாண்ட்விச் வித் கொய்யாக்கா. இன் பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு கேரட் ஜூஸ், வேக வச்ச வேர்க்கடலை. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வித் காலிஃப்ளவர் ஃப்ரை. சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இடியாப்பம் வித் தேங்காய் பால் நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டுட்டு அதை ஊற்றி சாப்பிட்ருவாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தாளிச்ச தயிர் சாதம் வித் பொட்டேட்டோ ஃப்ரை. பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு வேக வச்ச நெல்லிக்காய், டேட்ஸ், எள்ளுருண்டை. சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வெண்பொங்கல் வித் சாம்பார். ஆஃப்டர்நூன் லஞ்ச் பிஸ்மிலாபாத் வித் வெண்டைக்காய் ஃப்ரை. பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கு கார்ன் வித் ஜிஞ்சர், மின்ட், பிளாக் சால்ட் போட்ட வெள்ளரிக்காய் ஜூஸ்.